ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஆர்பிட்டோவில் புதுசாக வந்திருக்கிற ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதான் அந்த மிஷினு. இந்த மிஷினில் இது டிஸ்பிளேயோடு வந்துடும். பட்டன்ஸ்லாம் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஆர்பிட்டோ பிராண்டிங். மிஷினோட அவுட்லுக் இப்படி தான் இருக்கும். பின்னாடி பக்கம் இது வயரிங்லாம் பாருங்கள். இது மோட்டரோட ஸ்பெசிஃபிகேஷன். இது ஏசி சர்வோ மோட்ரு. நல்ல ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் நல்லாயிருக்கு மிஷினு. பில்டு குவாலிட்டி நல்லாயிருக்கு. பாபின் வைண்ட் வந்துட்டு எல்லா மிஷின் மாதிரியே மேலே வந்துடுது. இதில் நல்லாயிருக்கு. இதெல்லாம் மெட்டலில் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. ஒரு சில இதெல்லாம் பிளாஸ்டிக்கில் இருக்கும், ஈஸியாக உடஞ்சிரும். இது நல்லாயிருக்கு. டிஸ்பிளே ஃபுல் டிஸ்பிளேயாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஆப்ரேஷன் பண்ணுறோன்னு அதிலே வந்துடும். ஒரு சில இதில் மட்டும் எல்இடி லைட்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு அவ்வளோ அக்யூரேட்டாக தெரியாது. பேக் சுவிட்ச், இது பவர் சுவிட்சு. பின்னாடி இந்த யூஎஸ்பி கொடுத்துருப்பாங்க. இதில் தயவு செஞ்சு யாரும் மொபைல் சார்ஜ் போடுறாங்க, பேட்ரி ப்ராப்ளம் வந்துடும் கண்டிப்பாக. இது எதுக்காகனா மிஷினை வந்து அப்டேட் பண்ணுறதுக்கும் ப்ராப்ளம் எதனால் இருந்தால் சால்வ் பண்ணுறதுக்கும் தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம தையல் அட்ஜஸ்ட் பண்ணுறது. புஷ் பட்டன் புஷ் பண்ணி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரிவர்ஸ் அடிக்கிற லிவர் மட்டும்தான் இதில் சின்னதாக இருக்குது, நல்லா இல்லை மிஷினில். இது வந்து லைட் ஸ்விட்சு சைடில் இருக்கும். இதில் மொத்தம் 3 மோடு இருக்குது. வேணும்னா வச்சுக்கலாம், இல்லாட்டி ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து 1 ஸ்டிச்சு. இது வந்து ரிவர்ஸ் அடிக்கிறது. இது வந்து த்ரெட் நிப்பரு. ஃபஸ்ட்டு வந்துட்டு தையலில் வந்துட்டு நூல் வராமல் அப்படியே ஸ்டாப் பண்ணுறது. இப்போ உள்ளே பார்க்கலாம். ஆயில் டேங்க். இது இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் ட்ரிம்மரில் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க இந்த மிஷினில். ஃபிக்ஸிங் நைஃபும் இந்த மிஷினில் வந்துட்டு மூவ் ஆகும். இதனால் என்ன ஆகும்னா நமக்கு சவுண்டு ட்ரிம்மிங் ஆகும்போது சவுண்டு வந்து கம்மியாகும். இப்போ பாருங்கள், அதை நான் எப்படின்னு காட்டுறேன். இப்போ நல்லா கவனித்து பாருங்கள். ஃபிக்ஸிங் நைஃபும் நமக்கு மூவ் ஆகும். இதனால் என்ன ஆகும்னா சவுண்டு கம்மியாகும் ட்ரிம்மிங் ஆகும்போது. இதை வந்துட்டு நான் அப்டேட் பண்ணியிருக்கேங்க இந்த மிஷினில். இப்போ தைச்சி பார்க்கலாம். இது நார்மல் ஸ்டிச்சிங்கில் இருக்குது. இப்போ மிஷின் வந்துட்டு 3700 RPM போகுது. நம்ம தச்சு பழகிறவங்களுக்கு நீடில் பொசிஷன் செட் பண்ணிக்கலாம். உள்ளே நிற்கணுமா வெளியே நிற்கணுமா அப்படின்னு. ஸ்டார்டிங்கில் நூலை வந்துட்டு அது உள்ளே இழுத்துக்கிறோம். பேக்லேயும் வந்துட்டு நமக்கு ஒரு 4 mm to 5 mm தான் நூல் இருக்கும். இது ரிவர்ஸ் அடிக்கிறது. ரிவர்ஸ் மட்டும் அடிக்கும். நிறைய ஆப்ஷன் இருக்குது இதில். என்ன பாருங்கள். இதில் வந்து ப்ரோக்ராமும் பண்ணிக்கலாம். நமக்கு எத்தனை ஸ்டிச் வேணும் அப்படின்னு அதை அடித்து காமிக்கிறேன். இப்போ 10 10 10 10 ட்ரிம் ஆயிரும்.
நமக்கு. கரெக்டாக 10 குத்துன்னு நம்ம செட் பண்ணோன்னா 10 குத்து தான் போகும். போயிட்டு ஸ்டாப் ஆயிரும். நம்ம திருப்பிட்டு மறுபடியும் ப்ரெஸ் பண்ணால் போதும். இது எத்தனை வேணால் செட் பண்ணிக்கலாம். மெயினாக இந்த மிஷின் வாங்குறதுக்கு காரணமே இதுதான். ரிவர்ஸ் அடிச்சுக்கலாம், ட்ரிம்மிங் ஆகும், ப்ரோக்ராம் செட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இதில் எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில் பூரா அடுத்து வர வீடியோவில் நம்ம பார்ப்போம். தேங்க்யூ.